ஹலோ எவ்ரிஒன், உங்க வீட்டில் இந்த மாதிரி பழைய குத்து விளக்கு மற்ற பிராஸ் சில்வர் காப்பர் ஐட்டம்ஸ் இருக்கா? இல்லை இந்த மாதிரி உடஞ்சி போன யூஸ் பண்ண முடியாத பிராஸ் ஐட்டம்ஸ் இருக்கா? கவலையே படாதீங்க. கிளின்ஸ்டன்ட் மெட்டல் பாலிஷிங்கை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்படி இருக்கிற குத்து விளக்க இந்த மாதிரி அழகா பாலிஷ் பண்ணிடுவாங்க. பிளஸ் உடஞ்ச இடத்தையும் ரிப்பேர் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த குடத்தை 2020ல பாலிஷ் பண்ணினாங்க. இது பிஃபோர் பாலிஷிங், இது ஆஃப்டர் பாலிஷிங். பெஸ்ட் பார்ட் என்னன்னா 3 வருஷம் கழிச்சும் அதோட டிஃபரன்ஸ் இன்னும் நல்லா தெரியுது. கோல்ட் கோட்டிங் சர்வீசஸ் கூட ஆஃபர் பண்றாங்க. கிளின்ஸ்டன் மெட்டல் பாலிஷிங் 7 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. இவங்க கிட்ட 2 லொகேஷன் இருக்கு. ஒன்னு ஈப்போல, இன்னொன்னு சுபாங்ல. ஸோ நீங்க நேரடியாக வந்து நீங்க ட்ராப் ஆஃப் பண்ணலாம். அண்ட் நீங்க வேற ஸ்ட்ரீட்ல இருக்கீங்களா, கவலையே படாதீங்க, கொரியர் கூட பண்ணலாம். வேலையெல்லாம் முடிச்ச பிறகு எவ்வளோ அழகா பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ டூ check them out. For more info, contact 014 613 5634.